இந்த சாப்பாடை போட்டு எங்களை கொல்ல பாக்காங்க. வயித்தால வாயால தான் போடுது. சாப்பிட்டதுல இருந்து வாயால வயித்தால தான் போயிட்டு இருந்துச்சு. நேற்று வரைக்கும் பேங்க் தான் போட்டுட்டு இருக்கோம். நாங்க சம்பளம் கூட்டி கேட்டா எங்களுக்கு சோத்தை கொடுக்காங்க. தரமே கிடையாது. வயித்தால வாயால தான் போடுது. உள்ள வயித்தால தான் போகுது எங்களுக்கு. நாங்க சம்பளம் கூட்டி கேட்டா எங்களுக்கு சோத்தை கொடுக்காங்க. நாங்க சோத்துக்கு அடிமைன்ட்டு இவங்க நினைச்சிட்டாங்க. துப்புரவு தொழிலாளி தெரியல. இங்க பாருங்க, இந்த சாப்பாடு இப்படி இருக்கு. இங்க பாருங்க, இப்படி இருக்கு சாப்பாடு. முதல் நாள் பொங்கல் போட்டாங்க சார். அப்ப சாப்பிட்டதுல இருந்து வாயால வயித்தால தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு வாரம் லீவ் போட்டு வீட்டுல இறந்துருக்கேன். இது அன்னைக்கே நான் சொல்லிட்டேன்.